தஞ்சை வானிலை வலைப்பதிவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 14 புதன்கிழமை இன்றைக்கான காணொளி. முதலில் நம்முடைய வானிலை அறிக்கையை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜூலை 14 இன்றைக்கான காணொளி. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியில் கோவை நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் அதிகபட்சமாக சின்னக்கல்லாறு வால்பாறையை ஒட்டிய சின்னக்கல்லாறு பகுதியில் 89 மில்லிமீட்டரும், கீழ்நீராறு 53 மில்லிமீட்டரும், வால்பாறை பிஏபி 38 மில்லிமீட்டரும், நீலகிரி அவலாஞ்சி 61 மில்லிமீட்டரும், அப்பர் பவானி 52 மில்லிமீட்டரும், முக்குருத்தி 52 மில்லிமீட்டரும், பைக்காரா 36 மில்லிமீட்டரும், பார்சன்வேலி பகுதியில் 34 மில்லிமீட்டரும், கிளேன்மார்க் பகுதி 30 மில்லிமீட்டரும் கனமழையாக பதிவாகி இருக்கிறது. அதேபோல் தென் மாவட்டங்களுடைய மேற்கு தொடர்ச்சி திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியில் ஒரு சாரல் தூறல் அவ்வப்போது பார்த்திங்கன்னா இதமான சூழலாக தற்போது நீடித்து கொண்டிருக்கிறது. வான மேகமூட்டத்துடனும் அப்படியே பார்த்திங்கன்னா அவ்வப்போது சாரல் தூறல் மழையாக நீடித்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து செயலிழந்து காற்று சுழற்சியாக தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் இடைப்பட்ட பகுதி, தெலுங்கானா வடக்கு ஆதிலாபாத் மற்றும் சத்தீஸ்கர் ஒட்டிய பகுதி ராய்ப்பூரை மையமாக வைத்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நீடிக்கிறது. அதே நேரத்தில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குஜராத்தின் கடலோர பகுதி, பூச்சுக்கும் போர்பந்தர் கடலோர பகுதி, சௌராஷ்டிரா கடலோரத்தை ஒட்டிய பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இது மேலும் தீவிரமடைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நமக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் மிக்க தென்மேற்கு பருவக்காற்று உடன் இணைந்த அந்த மலைமேகங்கள், முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை நோக்கி காற்றுடைய பயணம் இருக்கிறது. பாருங்கள், அந்த காற்று இரண்டாக பிரியுது. முதல்ல பார்த்திங்கன்னா அந்த காற்று மும்பை, ரத்னகிரி, பானாச்சி, கோவா, வடக்கு கர்நாடகா வழியாக அப்படியே பார்த்திங்கன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்த காற்று சுழற்சி நோக்கி அந்த காற்றுடைய பயணம். இதன் காரணமாகவே மும்பை, மகாராஷ்டிரா, நாசிக், பூனே, ரத்னகிரி, நபி மும்பை, அதேபோல் டையூ டாமன் குஜராத் பகுதிகளும் தற்போது நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதேபோல் குஜராத்தின் சௌராஷ்டிரா கடலோரத்தை ஒட்டிய கடலோர பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்திருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் தீவிரமடைந்து அடுத்து வரக்கூடிய நாளை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் 16ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓமன் வளைகுடா நோக்கி பயணிக்கும் வரக்கூடிய நாட்களில். இதனால் தென்மேற்கு பருவக்காற்றுடைய வீரியம் பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி காற்றுடைய பயணம் இருக்கும் என்பதால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலனம் காரணமாக பல மாவட்டங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில். அதே போல் அடுத்து வரக்கூடிய டோட்டல் ப்ரிசிபிடேஷனில் பார்க்கும்போது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக மழை குறையும். கேரளா, கர்நாடகா பகுதியில், வடக்கு கர்நாடகா பகுதியில் மழை இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மும்பை, குஜராத் இந்த பகுதியிலெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை வரக்கூடிய நாட்களில் செய்திகளில் நீங்களே பார்ப்பீர்கள். மும்பை இந்த பகுதியிலெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை இருக்கும் என்பதை கணினி சார்ந்த கணிப்புகள் காட்டுகிறது. அதே போல் மழை குறைவது போல் கணினி சார்ந்த கணிப்புகள் காட்டுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் படிப்படியாக வெப்பசலனம் காரணமாக மழை அதிகரிப்பதற்கான சாதக சூழல் ஏற்பட்டிருக்கிறது. காற்றுடைய அந்த மேலடுக்கு சுழற்சி நோக்கி காற்றுடைய பயணம் இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். அதேபோல் இன்று காற்றுடைய திசை வேறுபட்டிருக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சிதம்பரம், கடலூர், சிதம்பரம், கங்கை கொண்ட சோழபுரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர், நாகப்பட்டினம், மன்னார்குடி, வேதாரண்யத்திற்கு வடக்கு பகுதி, முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை இந்த இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
அதேபோல் ஈரோடு மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் அவிநாசி மற்றும் அதை ஒட்டி ஈரோடு மாவட்டம் திருப்பூர் பகுதியிலும் ஒரு சில இடங்களில் விஜயபூர், பெருந்துறை, சென்னிமலை, காங்கயம் இந்த பகுதியிலெல்லாம், கொடுமுடி இந்த பகுதியிலெல்லாம் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் பார்த்திங்கன்னா இன்று தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதியில் சாரல் தூறல் மழைக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று பெரிதளவில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை பெரும்பாலான மாவட்டங்களில். அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மழை குறைந்து காணப்படும். நாளை முதல் வெப்பசலனம் காரணமாக தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியில் மீண்டும் வடக்கு வங்கக்கடலில் 21ஆம் தேதி வாக்கில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் தென்மேற்கு பருவமழை ஜூலை 21 முதல் 25 வரை மீண்டும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் காவேரி நீர்பிடிப்பு பகுதியிலும் அடுத்த சுற்றுமழை மிக சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் வரக்கூடிய இந்த வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தில் வட மாவட்டம், வட உட்புற மாவட்டங்கள், நார்த் இன்டீரியர் பகுதி, அதேபோல் சவுத் இன்டீரியர் தென் உட்புற மாவட்டங்கள் பகுதி, தென் மாவட்டங்களுடைய கடல் ஓர பகுதியில் ஒரு சில இடங்களிலும், வட மாவட்டங்கள் பரவலாகவே அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை வெப்பசலனம் காரணமாக பரவலாகவே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் இந்த மாவட்டங்களிலும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் டெல்டா மாவட்டம் திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை இதை ஒட்டிய பகுதியிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலனம் காரணமாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கே வாய்ப்புள்ளது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலனம் காரணமாக டெல்டா மாவட்டங்களிலும் மழை பதிவாக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியிலும் நாகர்கோவில், திருவனந்தபுரம், ஆலப்புழா, குமுளி, எர்ணாகுளம், வால்பாறை, திருச்சூர், பாலக்காடு, கோயம்புத்தூர் மாவட்டம் பகுதி, மலப்புரம், அதேபோல் பார்த்திங்கன்னா கண்ணூர், காசர்கோடு, மங்களூர், உடுப்பி, சிக்மங்களூர், சிமோகா, தும்கூர் பகுதி, ராம்நகர் பகுதி, பெங்களூரு, அதேபோல் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், கோலார், தங்கவயல், சித்தூரை ஒட்டிய பகுதி, திருப்பதி பகுதி இந்த பகுதியிலெல்லாம் ஆந்திராவை ஒட்டிய மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் மிக சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். ஆந்திராவை ஒட்டிய பகுதி, அதேபோல் கடலோர பகுதி, வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள் உட்பட வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் பார்த்திங்கன்னா டெல்டா கடலோரம், வடகடலோர மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அதை ஒட்டிய திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல மழையும். ஈரோடு, சேலம், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் பகுதி, அதேபோல் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி இந்த பகுதியிலலாம் உள்பகுதி உள் மாவட்டத்தை ஒட்டிய பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியிலும் அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியில் மற்றும் அதை ஒட்டிய கேரளா பகுதியிலும் அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சுற்று மழையின் போது நமக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த இப்போ பாருங்கள், இங்கே மேலடுக்கு சுழற்சி, அங்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இந்த காற்றை பிரித்து விட்டது. அடுத்த சுற்று மழையில் நமக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த நீலகிரியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடு மாவட்டத்துடைய தென்மேற்கு பகுதியாக இருக்கட்டும், பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கட்டும், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு, தென்காசி மாவட்டம் மேற்கு, கன்னியாகுமரி மேற்கு, தேனி மேற்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த பகுதியில் தென்மேற்கு பருவமழை 21ஆம் தேதி முதல் மீண்டும் 25ஆம் தேதி வரை தீவிரமடை இருக்கும். அதற்கு முன்பு நமக்கு அடுத்து வரக்கூடிய 5 நாட்களில் வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் கனமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். நன்றி.